வணக்கம். மனிதகுலத்தோட வரலாறு அப்படிங்கிற தொடரோட 2வது பகுதி. போன பகுதியில எதோட முடிச்சிருந்தோம் அப்படின்னா, இந்த ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற குரங்கினம் உலகம் முழுக்க பரவிட்டாங்க. பரவி எல்லாரும் ஒரு இனக்குழுவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப இனக்குழுவா ஆறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு கூட்டத்தை ஒண்ணு சேர்க்கிறது ஈஸி, சுலபம். ஆனா சேர்ந்த கூட்டத்தை கலைஞ்சு போகாம வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு ஒரு 1000 பேர் கூடுற இடத்துல மனிதர்கள் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அங்க ஒரு ஒழுங்கும் ஒரு நேர்த்தியும் அதுல இருக்கும். அதே நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 1000 பேர் சேர வேண்டிய இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 100 குரங்கு ஒண்ணா வரிசையா உட்கார வச்சு ஒரு சேர் போட்டு வச்சிருந்தோம்னா அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட கலையபுரம், அது ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். ஆக இந்த ஹோமோசெப்பியன்ஸையும் குரங்கையும் எது பிரிக்குது அப்படின்னா அதுதான் காக்னிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறார். யார் சொல்றாங்க? யுவல் நோவா ஹராரி. காக்னிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றா போல செயல்படக்கூடிய திறன். அப்ப இந்த ஒரு சின்ன இனக்குழுவா இருக்கிறப்ப அவங்க எல்லாரும் எப்படி ஒண்ணா இருக்கிறாங்க, அவங்களை எது ஒண்ணா இருக்க வைக்குது அப்படின்னா அதுலதான் முக்கியமான ஒரு விஷயம் பங்காற்றுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நிறுவனமயமாக்க வேண்டும், கார்ப்பரேட் பண்ணணும். ஏன் கார்ப்பரேட் ஆக்கணும் அப்படின்னா, கார்ப்பரேட் ஆகுறப்ப அதுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை முகம் தெரியாம போயிட்டு புதைஞ்சிடுது. நமக்கே தெரியாம அது ஒரு நம்பிக்கைக்குரிய இடமா மாறுது. அவர் ஒரு உதாரணம் சொல்றார். பிகாட் அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனி கார் உற்பத்தி பண்ணுது. பிகாட் வேணாம், இல்லை வேற ஏதோ உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆடியோ அல்லது ஏதாச்சும் ஒரு கார் கம்பெனி ஒன்று வச்சுப்போம். ஒரு கார் கம்பெனி இருக்கனால பாப்புலர் ஆன கார் கம்பெனி மெர்சிடிஸ் பென்ஸ் அந்த மாதிரி. அந்த கம்பெனி ஒன்று, அதோட நேம்ங்கிறது ஒன்று, அதில் இருக்கிற ஆட்கள்ங்கிறது ஒன்று. ஒருவேளை அந்த கம்பெனி மட்டும் இருந்துக்கிட்டு ஆட்களை எல்லாம் மாற்றினா கம்பெனி இருக்கும். ஆனால் இதே ஒரு கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது, இனிமேல் மெர்சிடிஸ் பென்ஸ் கம்பெனி செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டா அந்த கம்பெனியுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடுது. அல்லது அதை யாரும் வாங்குறது இல்லை இல்லையா? ஒரு பொருள் தரமற்ற பொருளை உற்பத்தி பண்ணுறாங்கன்னு விஷயம் நமக்கு தெரிஞ்சுன்னா அந்த பொருளோடைய எல்லா மதிப்பும் சரிஞ்சு போயிடுது. அந்த கம்பெனியும் நீண்ட நாள் நிலைச்சு இருக்க முடியாது. அப்போ எப்படி அந்த நிறுவனம் தனக்கான பெயரை இப்படி சம்பாதிச்சு வச்சுக்குதோ அதை போல மனித குழுக்களும் தனக்கான ஒரு கட்டமைப்பை வச்சுக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் 2. ஒன்று மதங்கள், இன்னொன்று அரசியல். இது ரெண்டும் தான் மனுஷங்களை வழி நடத்துறதுல அல்லது அவங்களை சேர்த்து வைக்கிறதுல பிரிக்கிறதுல மிகப்பெரிய பங்காற்றுது. ஆதி மனிதர்களுக்கு மதம் எப்படி உதவிச்சு, ரிலிஜன் அல்லது பாலிடிக்ஸ் இது ரெண்டும் ஏன் தேவைப்பட்டது அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு வகையில் நாம் எல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போகிறோம், எப்படியோ நாம் எல்லாம் ஒன்றாயிடுறோம். நீங்கள் என்ன ஊர்? நான் கடலூர். ஐயோ ஆமாம் நானும் தான். அல்லது நான் பக்கத்து ஊர் தான். ஏதோ ஒரு வகையில் நாம் ஒன்றாயிடுறோம். அல்லது வெளிநாட்டுக்கு போனால் நீங்கள் என்ன ஊர்? நான் இந்தியா. ஆமாம் நானும் இந்தியா தான் வந்திருக்கேன். இங்கே நம்ம மாநிலங்கள்லாம் கடந்து போயிட்டு அங்கே நாம் ஒன்றாயிடுறோம். அல்லது நீங்கள் பஸ்ஸில் யாரோ பார்க்குறீங்க, நீங்கள் எந்த காலேஜ் அப்படின்னு கேட்குறீங்க. காலேஜ் வேணால் வேறவா இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சப்ஜெக்ட் ஒன்றா இருந்துச்சுன்னா நம்ம 2 பேரும் சேர்ந்துக்கிறோம். அப்போ இங்கே தான் அரசியல் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, தேசப்பற்று, நாமெல்லாம் ஒரே இனம் ஒரே மொழி அப்படின்னு அது ஒரு பக்கம். மதம் தனக்கான கட்டுப்பாடுகளையும் மக்கள் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு புதுவிதமான கொள்கைகளையும் மதம் தீர்மானிக்குது. இந்த 2த்தையும் ஃபாலோ பண்றதோட்டு ஒரு குழு நீண்ட நாளைக்கு தன் குழுக்குள்ளேயே அதால சஸ்டெயின் பண்ண முடியுது. உதாரணத்துக்கு அந்த காலத்துல, அதாவது 70,000 வருடங்களுக்கு முன்னாடி குரங்குகள் இனப்பெருக்கத்துக்காக உடலுறவு கொள்ளுகிற பொழுது பெண் குரங்குகள் ஒரே ஒரு குரங்குகிட்ட, ஆண் குரங்கிட்ட மட்டும் உறவு வச்சுக்கல, அது நிறைய ஆண்கள்கிட்ட உறவு வச்சுக்கும். ஆனா அங்க கருத்தரிக்க போறது என்னவோ ஒரே ஒரு ஸ்பெர்மால தான். ஆனா அது ஏன் எல்லாத்துக்கிட்டையும் வச்சுக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப அந்த பெண் குரங்குக்கு ஒரு சேஃப்டி ஒன்று தேவைப்படுது. நாளைக்கு வரப்போற தன்னுடைய பாரம்பரியத்தை நிலைநாட்ட போற அந்த குரங்கு, அதுக்கு இவருதான் அப்பான்னு தெரிஞ்ச ஒரே ஒரு பேரண்ட் தான். ஆனா யார் அப்பான்னு தெரியலன்னா அவருக்கு அந்த பெண் கூட தொடர்புல இருந்த எல்லாருமே தான் குழந்தை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருமே அந்த பையனை விழுந்து விழுந்து கவனிச்சுக்குவாங்க. அந்த அப்பாக்கள்ல நிறைய பேர் வேற வேற ப்ரொஃபஷனை சேர்ந்தவங்களா இருக்கலாம். அப்ப வரப்போற அந்த குழந்தை எல்லா துறை சார்ந்த அறிவையும் பெற்றிருக்கும். இன்னைக்கும் ஒரு பழங்குடியின மக்கள்கிட்ட இருக்கிற
வாழ்வதற்கான அத்தியாவசியமான குறைந்தபட்ச ஸ்கில்ஸ், திறமைகள்ல திறன், அது அவங்கள்ட்ட இருக்கிறதோட நம்மள்ட்ட ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா நம்முடைய திறனை எல்லாம் இந்த செல்பேசியும் தொழில்நுட்பங்களும் எல்லாம் எடுத்துக்கிச்சு. ஆனா அவங்கள்ட்ட அப்படி இல்லை. யுவல் நோவா ஹராரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சிம்பான்சியையும் ஒரு மனுஷனையும் ஆள் அரவமே இல்லாத ஒரு தனி தீவுல விட்டா அங்க யார ரொம்ப சிறப்பா செயல்படுவாங்க அப்படின்னா, சிம்பான்சி ரொம்ப சிறப்பா செயல்படும். மனிதனால அந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, அது தன்னுடைய பாரம்பரிய அறிவை இன்னும் தக்க வச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா மனிதர்களாகிய நாம் நம்முடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய பாரம்பரிய அறிவையும் மூதாதையர்கள்ட்ட இருந்து நாம கத்துக்கிட்ட விஷயங்களையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாம புரட்சி தொழில்நுட்பம் அப்படிங்கிற பேர்ல மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். தொடரும். நன்றி.